ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவுனா கணவனும் மனைவியும் தான். அதுவும் இந்த கணவர் பெரிய பதவியில் இருந்து ரிட்டையர்ட் ஆனார்னு வைங்க, அந்த பதவியில் இருக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு வர பார்த்துருக்கீங்களா? அந்த அதிகார தோரணையிலே இருப்பார். நடந்த ஒரு சம்பவம், ஒரு பெரிய தாசில்தார் மாதிரி ஒரு போஸ்ட்டில் ஒருத்தர் இருந்திருக்கார். ஒரு மகன் கல்யாணமாகி மருமக வீட்டுக்கு வந்திருக்கு. இவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். அதே அதிகாரத்தோடையே அதுக்கப்புறமும் வாழ்ந்துருக்கிறார். அந்த மனைவி அதெல்லாம் சகிச்சுக்கிட்டாங்க. காலையில் அவருக்கு சுகர் இருக்கிறதுனால சர்க்கரை இல்லாமல் ஒரு காஃபி கொடுப்பாங்க. குடிச்சிட்டு தலைவர் பேப்பர் படிப்பார். படிச்சுட்டு வாக்கிங் போயிட்டு வருவார். வந்தோடனே 2 இட்லி, தேங்காய் சட்னி கொழுப்புங்கிறதுனால இது கொஞ்சம் சாம்பாரும் எண்ணெய் இல்லாமல் பொடியும் வைப்பாங்க. சாப்பிடுவார். அப்படி ஃப்ரெண்ட்ஸோடு பேசுவார். மத்தியானம் வருவார். 12:30க்கு ஒரு கப்பு சோறு, காய்கறிகள், கொஞ்சம் தயிர் சாப்பிட்டு தூங்குவார். 4 மணிக்கு எந்திரிச்ச உடனே ஒரு டீ குடிப்பார். மறுபடியும் வாக்கிங் போவார். 7:30க்கு வீட்டுக்கு வருவார். ஒரே ஒரு சப்பாத்தி இல்லைன்னா 2 சப்பாத்தி, வெண்டைக்காய் கூட்டு இந்த மாதிரி வச்சு கொடுத்துருவாங்க. சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு தூங்கிடுவார். ஜம்முன்னு வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. மகன் மருமகள்லாம் அவ்வளோ மரியாதை. திடீர்னு இந்த மாமியாருக்கு சித்தி அவங்க ஊரில் இறந்து போயிட்டாங்க. நான் 2 நாள் ஊருக்கு போக வேண்டியிருக்குதுங்க, நீங்கள் வீட்டில் இருங்க, நீங்கள் வர்றீங்களா? அதெல்லாம் உன் வீட்டுக்கெலாம் நான் வர முடியாது. சரிங்க, எங்கள் சித்தி இறந்துருச்சு, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் அதுதான் என்னை வளர்த்துச்சு, 2 நாள் நான் போயிட்டு வர்றேன், மருமக உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிடுவான்னு மருமகளை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுதுமா. காலையில் 6:30க்கெலாம் மாமாவுக்கு காஃபி கொடுத்துடணும். அப்புறம் ஒரு 7-8 மணிக்கு 2 இட்லி, மத்தியானம் 12:30க்கெலாம் நல்ல விதை இல்லாமல் குழைவா சோறு, ஏதாவது ஒரு குழம்பு, வத்த குழம்பு கொடுத்தா கூட சாப்பிட்ருவார். கொஞ்சம் தயிர், அவ்வளோதான், ஊறுகாய் எடுத்து வச்சிரு. சாயந்தரம் ஒரு காஃபி குடிச்சிட்டு போயிடுவார். அப்புறம் சப்பாத்தி மட்டும் ஒரு 2 சப்பாத்தி சாஃப்டாக இருக்கணும்டா, நல்லா பார்த்து கொடுத்துரு. நைட்டு ஒரு 8:30க்கு ஒரு அரை டம்ளர் பால் மட்டும் ஊற்றி கொடுத்தேன்னா குடிச்சிடுவார். 2 நாள் தான் பார்த்துக்கிடுவேல, நான் பார்த்துக்கிறேன், ஏன் டோன்ட் வரி, நான் பார்த்துக்கிறேன், போங்க. போயிடுச்சு அத்தை மருமகளை நம்பி விட்டுட்டு. 2 நாள் கழித்து வீட்டுக்கு வருது. இங்கே அந்த மனுஷனை தேடுது. வாசலில் காணும், சேரில் காணும். உள்ளே போனால் பெட்ரூமில் அப்படியே பரிதாபமாக சுருண்டு படுத்து கிடக்கிறார். என்னடா அப்படின்னு பார்க்குது. டேபிளில் இட்லி காஞ்சி போய் இருக்குது, சப்பாத்தி வரட்டி மாதிரி கிடக்குது, கொஞ்சம் சோறு விதையாக கிடக்குது. அன்னைக்கு முந்தின நாள் உள்ளது, அதை எடுக்கக்கூட இல்லை. அதை பார்த்த உடனே அந்த கிளவி கண்டுபிடிச்சிருச்சு. ரைட்டு, காலையில் 6:30க்கு கொடுக்க வேண்டிய காஃபியை 8 மணிக்கு கொடுத்துருக்குறான். 8:30க்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடை 10 மணிக்கு கொடுத்துருக்கா. அது இட்லியை காஞ்ச இட்லியாக கொடுத்துருக்கா. மத்தியானம் குழைவாக கொடுக்க வேண்டிய சாப்பாடை விதையாக கொடுத்துருக்கா. சாயந்தரம் சப்பாத்தியை வரட்டி மாதிரி கொடுத்துருக்கா. இந்த மனுஷன் நம்மகிட்ட பேசுகிற மாதிரி ஏதோ ஒன்று சவுண்டாக பேசிட்டார். இப்போ பதிலுக்கு திட்டான். உங்கள் வீட்டுக்காரி மாதிரி கிடையாது, வச்சதை தான் நீங்கள் சாப்பிடணுங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டான். இவரை இது வரைக்கும் வீட்டில் யாரும் எதிர்த்து பேசுனதே கிடையாது. மனுஷன் தாங்க முடியல, சுருண்டு படுத்துட்டார். மெதுவாக அவரை தட்டி எழுப்பி அப்படி கண்ணு கலங்கி பார்க்குறாரு. மனைவியை பார்த்தோன்னே வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் தலையை வருடிட்டு அந்த அம்மா சொல்லுது, ஒவ்வொரு நாள் நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடும் போதும், பூஜை அறையில் நெத்தியில் அந்த குங்குமம் வைக்கும் போதும் கடவுள்கிட்ட என்ன வேண்டுவேன்னா, நான் சுமங்கலியாக போய் சேரணும்னு வேண்டுவேன். ஆனால் இனிமே நான் அந்த அம்மாட்ட என்ன வேண்ட போகிறேன் தெரியுமா, உங்களை நல்லபடியாக அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போய் சேரணும் தான் ஏன் வேண்டுவேன். நான் இல்லைன்னா உன்னை இங்கே பார்க்குறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு அந்த அம்மா கண் கலங்கியிருக்கிறாங்க. இப்போ வயசான காலம் வரும்போது, முதுமை வரும்போது உங்களை தாங்குவது மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். அதனால தான் கண்ணதாசன் எழுதுனா, பேருக்கு சொந்தம் உண்டு, பேருக்கு பிள்ளை உண்டு, பேசிடும் வார்த்தைக்கு சொந்தம் உண்டு, என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். தெய்வத்தை போல நீ அறிவ கிடையாது, உன்னை போல தெய்வம் ஒன்றே அறியும். அப்படிப்பட்ட பெண்மையை நாம் மதிப்பதற்கு, கொண்டாடுவதற்கு, போற்றுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். சம்பந்தமே இல்லாமல் தன்னுடைய ரகசியங்களை அவங்களோட பகிர்ந்துக்கிறாங்க. காதல் என்கின்ற பெயரில் ஏதோ ஒரு வலையில் விழுந்துறாங்க. இதுக்கு தானங்க மொபைலுக்கு பயப்படுறோம். ஆனால் ஆணும் பெண்ணும் நல்ல நட்பாக வாழ முடியும் என்று கற்றுக் கொடுத்த மண் இந்த தர்மபுரி மண். அதியமான் அவ்வை நட்பு, இதுவரைக்கும் ஆண் பெண் நட்பு உலகத்தில் இது மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. இங்கே யோசிச்சு பாருங்க, கிடைத்ததற்கு அரிய ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஒரு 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 பழம் கிடைக்குது, இதை நீங்கள் சாப்பிட்டா ரொம்ப வருஷம் வாழ்வீங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம என்ன செய்வோம், இங்கிட்டு பார்த்து டபக்கு நம்ம சாப்பிட்ருவோம்ல. ஆனால் அந்த அரிய பொருளை அதியமான் யாருக்கு கொடுத்தாரு தெரியுமா, ஔவையாருக்கு கொடுக்குறாரு. இது ஏன்ப்பா நீ சாப்பிட்டேன்னா ரொம்ப நாள் வாழ்ந்து இந்த மக்களையெல்லாம் நல்லது செய்வேல. அவர் சொல்கிறார், நான் ரொம்ப நாள் வாழ்ந்தா இந்த மக்களுக்கு மட்டும்தான் நல்லது செய்வேன், ஆனால் தமிழ் புலவரான நீங்கள் நீண்ட நாள் வாழ்ந்தா தமிழ் தலைமுறைக்கே உங்களால் பயனுண்டு என்று சொல்லி அந்த நெல்லிக்கனியே கொடுத்தார்.
எப்பேற்பட்ட ஊருங்க, எப்பேற்பட்ட மண்ணில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். தான் உயிரை விட தமிழ் சிறந்தது என்று நினைக்கக்கூடிய ஒரு அழகான மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் என்பதாலேயே உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய அன்பை, நன்றியை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஔவையார் தான் சொன்னாங்க, மனுஷங்கள்லாம் எந்த மாதிரி இருப்பாங்க, சிறப்பான மனுஷங்க எத்தனை பேருக்கு ஒருத்தங்க அப்படின்னு. அவங்க மதுரையில் ஒரு நாள் நடந்து போயிட்டுருக்குறாங்க ஔவையார். பாண்டிய நாட்டு மன்னன் ஒரு போட்டி வச்சுருக்கிறான். என்னன்னு பார்த்தா ஒரு தங்கத்தாலான ஒரு பெரிய ஊஞ்சல், பொன்னாலேயே செய்யப்பட்ட பெரிய ஊஞ்சல். அந்த ஊஞ்சலுடைய 4 சங்கிலி இருக்கும் இல்லையா, அதை யார் ஒருத்தர் பாடி உடைக்கிறாங்களோ, அப்போல்லாம் நம்ம ஆட்கள் எப்படி பாடியிருக்காங்க பாருங்கள். அபிராமி அந்தாதிலாம் அவர் பாடி 100 உரி உடைச்சிருக்காரு, 100 பாட்டு பாடி. இது 4 பாட்டு பாடி அந்த 4 சங்கிலியவும் உடைக்கணும் அந்த பாட்டாலேயே, தமிழாலேயே. தமிழுக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு. அப்படி பாடி உடைச்சிட்டா அதில் உள்ள தங்க பொருள் எல்லாமே அந்த புலவருக்கு சொந்தம் அப்படின்னு பாண்டிய மன்னன் அறிவிச்சிட்டார். எல்லா புலவர்களும் அதுக்கு பாட்டுக்கு பாடி பாடி பார்க்குதுங்க, ஒன்றும் நடக்கலை. என்னடா யாராலையும் இப்படி இதை ஜெயிக்க முடியலைன்னு சொல்லும் போது நம்ம ஔவையார் அங்கே வர்றாங்க. என்னப்பா அது போட்டி அப்படின்னு. பாட்டி, இளம் புலவர்களாலே ஒன்றும் செய்ய முடியல, நீ என்ன சாதிக்க போகிற, வழி விடுப்பா, நான் பாடுறேன் அப்படின்னு ஒரு பாட்டு பாடினாங்க. மொத்தம் 4 பாட்டு. அதில் முதல் பாட்டு ஆர்த்த சபை 101, 1001ஆம் புலவர், வார்த்தை 11,000, தாதா கோடி என்பது உண்மையாயின் அரு சங்கிலியே அப்படின்னு பாடியிருக்கிறாங்க. உடனே அந்த சங்கிலியாக இருந்துருச்சு. அப்படியே இன்னும் 3 பாட்டு பாடி 4 சங்கிலியையும் மறுத்து தன் வார்த்தை, தன்னுடைய தமிழ் ஒரு சங்கிலியை விட வலிமை வாய்ந்தது என்று நிரூபித்த தமிழ் புலவர் ஔவைக்கு சொந்தமான ஊர் இந்த தருமபுரி மண். அந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, ஆர்த்த சபை 101. ஒரு சபையில் எல்லாரும் உட்கார்றாங்கன்னு வைங்க, மேடையில் 100ல் ஒருத்தங்க அந்த தகுதி உடையவங்களாம் இருப்பாங்களாம். ஒரு மேடையில் உட்காரக்கூடிய வாய்ப்பு பெற்றவங்க 100ல் ஒருத்தங்க. புலவர்கள் இருக்கிறாங்கள, கவிதை எழுதுகிறவங்க, பாடல் புனைக்கிற ஆற்றல் உடையவங்க 1000ல் ஒருத்தங்க இருப்பாங்களாம். வார்த்தை 16,000 அப்படின்னா இந்த பேசுகிறோம்ல மேடையில் ஏறி, நாங்களாம் 16,000ல் ஒருத்தங்க. ஆனால் ஒரு சமூகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய உடல், பொருள், பணத்தை செலவழிக்கிறாங்க இல்லையா, அந்த தாதா கோடியில் ஒருத்தர் தான் இந்த உலகத்தில் இருப்பார்கள் என்று ஔவை சொன்னதற்கு ஒரு அடையாளமாகத்தான் இன்னைக்கு நான் மாதேஸ்வரி அம்மா அவர்களை பார்க்கிறேன். ஆனால் பொதுவாகவே சொல்லுவாங்க, பெண்ணுக்கு பெண்ணு தான் எதிரி அப்படிம்பாங்க, சொல்லியிருக்காங்களா? ஆனால் பெண்ணுக்கு பெண் என்றைக்கும் எதிரி இல்லை, பெண்ணுக்கு பெண் தோழி தான் என்பதை இந்த மண்ணின் மூலமாக அவர்கள் நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்கிட்ட ஃபோனில் சொன்னதெல்லாம் அதுதான். எங்கள் ஊர் பெண்கள் இன்றைக்கி அப்படியே படித்து பெரிய லெவல் வந்துட்டுருக்குறாங்க, அவங்கள மேடையில் ஏற்றணும், அதை பார்த்து இன்னும் 100 பெண்கள் வரணும், அதை பார்த்து 1000 பெண்கள் வரணும், இந்த தர்மபுரியே ஒரு மிகச்சிறந்த ஊராக மாறணும் மேடம், இதுதான் என்னுடைய கனவு, இதுதான் என்னுடைய லட்சியம் என்று சொன்னார். வழக்கமாக நம்ம குடும்ப தலைவிகளுக்கு என்னங்க லட்சியம் இருக்கும்? என் பேரம்பேத்தி நல்லா வரணும், அவங்க ஒரு பெரிய படிப்பு படிக்கணும், அவங்களுக்கு நல்ல கல்யாணம் பண்ணி வைக்கணும், இதுதானே நம்மளுடைய கனவாக இருக்கும். ஆனால் என்னுடைய ஊர் நல்லா இருக்கணும், என்னுடைய மாவட்டம் நல்லா இருக்கணும், அங்கே இருக்கிற பெண்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று கனவு கண்ட ஒரு பெண் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த மண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. அதனால் மாதேஸ்வரி அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை நீங்கள் பாராட்டுதலாக வழங்கணும். ஏன்னா நேற்று தான் அவங்க பொண்ணு எனக்கு ஒரு கட்டுரை அனுப்புனாங்க. அது வந்து கல்கியில் இடம்பெற்ற 1986 அவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் இங்கே உள்ள கல்லூரி மாணவிகள்கிட்ட கேட்குறேன், எத்தனையோ புத்தகங்கள் இன்றைக்கி வெளிவந்துகிட்டு இருக்குது, சிற்றிதழ்கள் நிறைய வருது. யாராவது ஒரு கவிதை, ஒரு வாசகர் கடிதம் ஏதாவது எழுதி போட்டிருக்கீங்களா? ஒரு குறுக்கெழுத்து போட்டி யாராவது எழுதி அனுப்பியிருக்கிறீங்களா? ஆனால் அவங்க 1986 கல்கியில் ஐயா ஒரு விண்ணப்பம் அப்படின்னு அவங்க இளம் வயதில் ஒரு வேண்டுகோள் அனுப்பியிருக்காங்க. என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, அந்த எழுத்து ஆற்றல் பாருங்கள். அப்போமே அவங்க அப்போ எழுதிது, எப்போ அப்போ ஒரு 20 வயசு இருக்கம்மா மேடம் உங்களுக்கு? அவ்வளோதான் இருக்கும், 20 கிட்ட தான் இருக்கும் அவங்களுக்கு வயசு. அவங்க எழுதுகிறாங்க, நீங்கள் வந்து சேட்டலைட்லாம் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க, உலகத்தில் எது நடந்தாலும் அதை இங்கேருந்தே பார்க்கலான்னு சொல்கிறீங்க, 21ஆம் நூற்றாண்டு மலர்ந்து விட்டதுன்னு சொல்கிறீங்க. ஐயா தப்பாக நினைக்காதீங்க, எங்கள் ஊர் கொளகம்பட்டி, இங்கேருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அரூருக்கு போய் படிக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லையா, 12 கிலோமீட்டர் நடக்க முடியாமல் எங்கள் பிள்ளைகள் படிப்பை தொலைத்து விட்டு இருக்கிறார்கள், இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை பார்த்தா அவங்க மிரண்டு போய், யார் அப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்கன்னு வந்து பார்த்தா ஒரு சின்ன பொண்ணு. நீங்களாமா இப்படி கேட்டீங்க? ஆமாம் சார், 12 கிலோமீட்டர் நான் நடந்து போய் படித்தேன், அந்த கஷ்டம் அடுத்த தலைமுறைக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த கடிதம் எழுதினேன்னு இருக்கிறாங்க.
அப்போ தான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது என்று நினைத்த, இளம் வயதிலேயே நினைத்த அந்த நல்ல சிந்தனை தான் இத்தனை வயசு கழித்தும் இப்படி ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு அவங்களுக்கு தூண்டுதலாக இருக்கிறது. நான் இங்கே இருக்கிற கல்லூரி மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, இந்த இளம் வயதில் நீங்கள் எதுவாக நினைக்கிறீர்களோ அதுவாகவே வருங்காலத்தில் மாறுவீர்கள் என்பது தான் மானுட தத்துவம். நீங்கள் பிகாசோன்னு ஒரு பெரிய ஓவியர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் குழந்தையா இருக்கும் போது மொத எழுதின வார்த்தை என்ன தெரியுமா? நம்ம அம்மான்னு எழுதியிருப்போம், இல்லை ஆவுன்னு எழுதியிருப்போம். அவர் மொத பென்சில் அப்படின்னு எழுதியிருக்கிறார். பென்சில் அப்படின்னு முதல்ல எழுதின பிக்காசோ தான் பிற்காலத்தில் அந்த பென்சிலால் வரையக்கூடிய ஓவியத்திற்கு உலக அளவில் புகழ் பெற்றார் என்றால், சின்ன வயசில் எது உங்களுக்குள் ஆழமாக உட்கார்ந்திருக்கிறதோ அதுதான் பிற்காலத்தில் ஆழமரமாக வளரும் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. வின்ஸ்டன் சர்ச்சில் சின்ன பையனாக இருக்கும்போது நிறைய பொம்மைகள் கொடுப்பாங்களாம். அவர் எந்த பொம்மையை விரும்பி தேர்ந்தெடுத்தார்னா பீரங்கியை தேர்ந்தெடுத்து விளையாடி இருக்கிறார் சின்ன பையனாக இருக்கும்போது. பிற்காலத்தில் 2ஆம் உலகப் போரை தலைமையேற்று நடத்தியவர் வின்ஸ்டன் சர்ச்சில் என்று வரலாறு குறித்து வைத்திருக்கிறது என்றால், இளம் வயசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதாங்க நடக்கும். இந்த வயசில் நீங்கள் எதை உங்கள் மனசுக்குள்ளே கற்பனை செய்து கொள்கிறீர்கள், எதை உங்கள் கனவாக நினைக்கிறீர்கள், எதை நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள், அதுதான் உங்கள் வாழ்க்கைங்கிறத இங்கே இருக்கிற கல்லூரி மாணவிகள், இளைஞர்கள் தயவு செஞ்சு மறந்து விடவே கூடாது. அமெரிக்காவில் ஜான் எஃப் கென்னடி அப்படின்னு ஒரு அமெரிக்க அதிபர் இருந்தார். அவர் நம்ம அப்துல் கலாம் ஐயா மாதிரி நிறைய பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் போய் மாணவர்களை போய் பார்த்து பேசுவார். அப்போ லிட்டில் ஹோப் அப்படின்னு ஒரு சின்ன கிராமத்துக்கு போகிறார். அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவர்கள்ட்ட எல்லாம் கேட்குறாரு, நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க? உடனே டமால் நம்மளுக்கு இருந்துச்சு, நான் டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், ஆளாளுக்கு ஒன்று சொல்லுதுங்க. ஒரு பையன் மட்டும் நிறுத்தி நிதானமாக சொன்னான், சார், இன்னைக்கு நீங்கள் இருக்கிற வெள்ளை மாளிகையில் நான் ஒரு நாள் அதிபராக இருப்பேன், இதுதான் என்னுடைய லட்சியம் தான். அவர் வெரி குட்னு போனார். பிற்காலத்தில் பில் கிளின்டன் என்ற பெயரில் வெள்ளை மாளிகையில் அதிபராக உட்கார்ந்த பையன் தான் அன்றைக்கு பதில் சொன்ன ஒரு பையன். அப்போ சின்ன வயதில் நீங்கள் எதை மனசுக்குள்ளே தேர்வு செய்கிறீர்களோ அதுதான் ஒரு பிரம்மாண்டமாக மாறும். அதனால தான் விவேகானந்தர் சொன்னார், நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். நீங்கள் எதுவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே ஆவீர்கள். அந்த எண்ணம் உங்களுக்குள்ள ஆழமாக இருக்கும். இதை எதுக்கு நான் மகளிர் தினத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கணும்? நான் மகளிர் தினத்தை பற்றி எல்லாருமே நல்லா சொல்லிட்டாங்க. இதையே நான் இங்கே சொல்லணும் என்றால், யார் மனசில் விதையை போட்டால் அது விளையுமோ அவங்கள்ட்ட தானே சொல்ல முடியும். பெண் பிள்ளைகளிடம் சொன்னால்தான் அது ஆழமாக பதியும் என்பதால் இதை நான் மகளிர் தின விழாவில் சொல்கிறேன். இதுக்காக கோச்சிக்கிடக்கூடாது நீங்கள். ஏன்னா ஒரு ஆணுக்கு நல்லது சொன்னோம்னா அது அவனுக்கு மட்டும்தான் பயன்படும். ஒரு பெண்ணுக்கு சொல்லப்படுகிற நன்மை அந்த சமூகத்துக்கே பயன்படும் என்பதால் தான் இந்த விஷயத்தை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறேன். ஏன்னா ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் பொம்பளை பிள்ளைங்களுக்கும் வளரும் போதே நிறைய வித்தியாசம் இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? அவங்க சிந்தனையே வித்தியாசமாக இருக்கும். அது குறை கிடையாது, அது அவங்களுடைய குணம். அதை குறைன்னெலாம் நம்ம சொல்லக்கூடாது. ஒரு 5 வயசு ஆம்பளை பையனும் பொம்பளை பிள்ளையும் நம்ம வீட்டில் வளருதுன்னு வைங்க, ஒரு பொம்மை வாங்கி கொடுங்க, ஒரு பார்பி டால் வாங்கி கொடுக்குறோன்னு வைங்க. பொம்பளை பிள்ளை என்ன பண்ணும்? அந்த பொம்மைக்கு ட்ரெஸ்ஸு போடும், பவுடர் அடிக்கும், பொட்டு வைக்கும், ஜடை போடும், தொட்டிலில் போட்டு தாளாட்டெல்லாம் செய்யும். பார்த்துருக்கீங்களா? அதே 5 வயசு ஆம்பளை பையன்ட்டு அதே பொம்மையை கொடுங்க, தலையைத்தான் திருகுவான் ஐ அப்படின்னு. அப்புறம் கை காலெல்லாம் பிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு ஓடிடுவான். இது குறை கிடையாது. உடனே ஐயா நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க, இது அவங்க குணம். எதையும் அழகுபடுத்துவது பெண்ணின் குணம், எதையும் ஆராய்ச்சி செய்வது ஆணின் குணம். அது என்ன இருக்குது, ஏன் இப்படி இருக்குது, கை எப்படி இருக்குது, உள்ளுக்குள்ளே பேட்ரி இருக்கா, என்ன வச்சுருக்காங்க நோன்றது ஆண்களுடைய குணம். இந்த பொம்பளை பிள்ளைங்க இது அழகாக இருக்குது, இதை மேலும் அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது பெண்களுடைய குணம். இப்போ தெருவுலையே வீடு கட்டுறதுக்கு மண்ணெல்லாம் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசில். அப்போ நம்ம எல்லாருமே போய் விளையாடுவோம். அப்போ அதெல்லாம் ஒரு தலைமுறை இல்லையா? தெருவில் மண் போட்டு போய் விளையாடுறதெல்லாம் இப்போல்லாம் அதெல்லாம் தொடக்கூடாது, ஹைஜீனிக் கிடையாது, எல்லாமே இன்றைக்கி மாறிடுச்சு. அப்போ எல்லா பிள்ளைங்களும் போய் விளையாடும். பொம்பளை பிள்ளைங்க அந்த மண்ணில் என்ன பண்ணுவாங்கன்னா வீடு கட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்படி மண்ணில் வீடு கட்டி கையெல்லாம் உள்ளே விட்டு வாசப்படி செஞ்சு மேலே தேசிய கொடியெல்லாம் சில பிள்ளைங்க வைக்கும், வச்சு பூவெல்லாம் வச்சு அழகு பண்ணி ஒரு 1/2 மணி நேரம் இந்த வேலையை செய்வாங்க. இந்த ஆம்பளை பசங்க பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பான். இவங்க எல்லாம் செஞ்சு முடித்த உடனே ஓடி நங்குன்னு அதில் தான் குதிப்பான். அதை உருவாக்குவது பெண்ணின் குணமாக இருக்கிறது. இது எதுக்கு மண்ணில் போய் வீடு செய்கிறாங்கன்னு அதை இடிச்சு விட்டுட்டு போகிறது அது ஆம்பளை பிள்ளைங்களுடைய குணமாக இருக்குது. அது இயல்பு, அதாவது நம்ம குறை சொல்ல முடியாது. எங்கள் வீட்டிலேயே ஒரு பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை இருக்குது. என் பொண்ணு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நான் அவளுக்கு ஒரு நாள் கணக்கு சொல்லி கொடுத்தேன். அவங்களாம் சின்னவங்களாக இருக்கும் போது தான் நம்ம கணக்கு சொல்லி தர முடியும். ஏன்னா வளர்ந்ததுக்கப்புறம் உள்ள கணக்கு நம்மளுக்குலாம் புரிய மாட்டேங்குது.
அவள் குட்டி பாப்பாவாக இருக்கும்போது நான் சொன்னேன், பாப்பா உங்ககிட்ட ஒரு 10 ஆப்பிள் பழம் கொடுக்குறோம், அதில் ஒரு 3 எதிர்த்த வீட்டு பூஜாவுக்கும், ஒரு 3 பழத்தை அடுத்த வீட்டு தர்ஷினிக்கும், ஒரு 2 பழத்தை பக்கத்து வீட்டில் இருக்கிற லாவணியாவுக்கும் கொடுத்துட்டா உனக்கு என்ன வரும் அப்படின்னு. எனக்கு கோபம் வரும் அப்படின்னுச்சு. 8ஐயும் அவங்களுக்கு கொடுத்துட்டு எனக்கு 2 மட்டும்தானா, எனக்கு கோபம் வரும் அப்படின்னுச்சு. காலம் ஓடியது. அடுத்து எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பையன் இருந்தான், என் பையன். அவனுக்கு இந்த டேரி மில்க் சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். இதே கேள்வி அவன்கிட்ட கேட்போம், அவன் எப்படி யோசிக்கிறான் அப்படின்ட்டு. தம்பி உங்கள்கிட்ட ஒரு 10 டேரி மில்க் சாக்லேட் இருக்குது, அதை 3 சாக்லேட்டை லாவண்யாவுக்கும், ஒரு 3 சாக்லேட்டை பூஜாவுக்கும், ஒரு 2 சாக்லேட்டை தர்ஷினிக்கும் கொடுத்தா உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். பாருங்க, எனக்கு 3 கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பாருங்களேன். பொம்பளை பிள்ளைங்க ஒரு விஷயத்தை அணுகுவதற்கும் ஆம்பளை பிள்ளைங்க ஒரு விஷயத்தை கவனிப்பதற்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கிறது. அப்போ நம்ம வளருகிற விதத்திலேயே இவங்க இந்த மாதிரி இருக்கிறாங்க. பெண் குழந்தைகள் வீட்டுக்கு கட்டப்பட்ட சலங்கைகள் மாதிரி. ஒரு வீட்டின் அதிகாலை பொழுதை போன்றவர்கள் பெண் குழந்தைகள். ஒரு குடும்பத்தின் குட்டி குலதெய்வங்கள் பெண் குழந்தைகள். அதனால தான் அந்த பெண் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொன்னோம் என்றால் நாளைக்கு அவங்க வளர்ந்து பெரியவர்களாகும்போது ஒரு நல்ல விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்ல வர்றேன். ஏன்னா பெண்ணுடைய சாதனையை நீங்கள் சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. ஆண்கள் என்ன நினைப்பாங்க, ஆமாம் அதுக்கெல்லாம் வளர்ந்துச்சுங்க, நம்ம தலையில் கட்டி வச்சாங்க, என்னத்தையோ சமைச்சு கொடுத்துச்சுங்க, பிள்ளைகளை பெற்றுச்சுங்க, என் நேரமும் நோய்ங்குதுங்க. இதுதானே பெண்களை பற்றி உங்களுடைய டெஃபனிஷன். ஆனால் பெண்களுடைய சாதனையை பார்த்தால் நீங்கள் அதிர்ந்து போவீர்கள். ஒரு 1880 வருஷம் ஒரு பெண் குழந்தை அமெரிக்காவில் பிறக்குதுங்க. அந்த பெண் குழந்தை பிறக்கும் போதே அதுக்கு கண்ணு தெரியலை, காது கேட்கலை, வாய் பேசலை. கண் தெரியாத, காது கேட்காத, வாய் பேசாத 1880 18ஆம் நூற்றாண்டு. அப்போ பிறந்த அந்த பெண் குழந்தை என்ன சாதிக்கும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு திறன் இல்லாட்டாலே நம்மளால் வாழ முடியாது. ஆனால் முக்கியமான இந்த 3 திறனுமே இல்லாத அது ஒரு பொம்பளை குழந்தை என்ன சாதிச்சிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன சாதிச்சது தெரியுமா? அந்த பெண் குழந்தை 5 மொழிகள் கற்றுக்கொண்டது, 12 புத்தகங்கள் எழுதியது, 39 நாடுகளுக்கு பயணம் செஞ்சு தன்னை போல் இருக்கிறவர்களுக்கு ஊக்குவிப்பு பேச்சை கொடுத்து உருவாக்கியது. நான் கைதட்டலாம், தப்பு கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயங்க. கண்ணு தெரியாத, காது கேட்காத, வாய் பேசாத ஒரு குழந்தை இவ்வளவு சாதிக்க முடியுது. இதுக்கு யார் அடிப்படையாக இருந்தாங்க அப்படின்னா ஆனி சல்லிவன் அவங்களுடைய ஆசிரியை. அவங்க அப்படி வளரும் போதே கூடவே வாழ்ந்துருக்காங்க அந்த டீச்சர். நம்ம டீச்சர் ஆசிரியர் தானே அசால்ட்டாக கடந்து வந்துடுறோம். ஆனால் ஒரு ஆசிரியைக்கு நாம் நல்ல மாணவியாக இருந்தோம்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாளராக மாற முடியும். ஆசிரியைக்கு அப்படி ஒரு இடம் உண்டு. அதனால தான் மாதா பிதா குருன்னு வச்சாங்க. தெய்வத்துக்கு முந்திய இடத்தை ஒரு ஆசிரியருக்கு கொடுத்தாங்க. அவங்க இவங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா? நம்ம நார்மலாக இருக்க பிள்ளைகளுக்கே பாடம் சொல்லி கொடுக்க முடியலை. அது உட்காந்துக்கிட்டு அப்படியே பார்த்துட்டான் மற்றெல்லாம் பாடம் படிக்கணும்னு தலையெழுத்து. ஆன்லைனில் பாடம் படிக்கும்போது நம்ம பிள்ளைங்க என்ன பாடுபடுத்துச்சு. வீட்டில் இருக்க பாட்டியை கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு எல்லா பிள்ளைகளும் போயிடுச்சு. என்னென்னா அந்த பாட்டி தானே படிக்கலைன்னு சொன்னிச்சு, படிக்கட்டும் அப்படின்னு. அந்த பாடு ஆன்லைனில் பார்த்து எழுதியே நம்ம பிள்ளைங்க ஃபெயிலாலாம் போச்சு நிறைய பிள்ளைங்க. ஆனால் அன்னைக்கு அந்த ஆசிரியை இந்த 3 திறனுமே இல்லாத அந்த டீச்சரு எப்படி அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. வாட்டர் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி கொடுக்கணும். வாட்டர் இது எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க தெரியுமா? அந்த பொண்ணுடைய கையை பிடிச்சி குழாயில் தண்ணி வரும் இல்லையா, அந்த தண்ணியில் அவங்க கையை நனைச்சிருக்காங்க. நனைச்சிட்டு உள்ளங்கையில் வாட்டர் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. எழுதிட்டு அந்த பொண்ணு டீச்சருடைய தொண்டை குழியில் கையை வச்சு வாட்டர் வாட்டர்னு அவங்க சொல்லுவாங்க. சொல்லும்போது அந்த அசைவு இருக்குது இல்லையா, அதை உணர்ந்துக்குவாங்க. ஒரு வார்த்தையை கற்றுக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு 5 மொழிகள் படிச்சிருக்கிறாங்க, 12 புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. இவங்கள மாதிரியே உள்ளவங்களை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க 39 நாடுகளுக்கு போய்.